ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஷேக் முஹிதீன். ஸோ என்னோட மிஸ்ஸஸ் வந்து நேற்று ஒரு வீடியோ காமிச்சாங்க. அந்த வீடியோவில் வந்து ஏடிஎஸ் கொசு வந்து ஃப்ரிட்ஜோட பேக் சைடில் வந்து இந்த ட்ரெயின் ஆகிற வாட்டர்லாம் கலெக்ட் பண்ணுறது ஒரு பாக்ஸ் இருக்கும். அந்த பாக்ஸில் வந்து நிறைய கொசு முட்டைகள் இருக்கணும். அது நிறைய கொசுக்கள் அதில் வந்து இனப்பெருக்க செய்தான் வந்து ஒரு வீடியோ வந்து ஒரு ஃபேமிலி ஒருத்தவங்க போட்டிருந்தாங்க. இது வந்து ஃப்ரிட்ஜினுடைய பேக் போர்ஷனு. இப்போ இவங்க இந்த சுகாதாரத்துறையிலேருந்து இதை வந்து அந்த இதை கலட்டுறாங்க பாருங்கள். இப்போ இதில் இப்போ நீங்கள் வந்து உங்கள் குவார்ட்டர்ஸில் வெளியில் நம்ம சுத்தம் பண்ணிட்டோம். இப்போ வீட்டுக்குள்ளே இப்போ உங்களுடைய ஃப்ரிட்ஜில் வந்து இதில் அந்த ஏடிஎஸ் கொசு அந்த இதுன்னு சொல்கிறாங்கல்ல, டெங்கு கொசு, இதனுடைய ப்ரீடு அந்த முட்டை போட்டிருக்கு பாருங்க, தெரியுதா? சின்ன சின்னமாக இருக்கு பாருங்க. இதில் வந்து அனாபிலிஸாக இருக்குது, மலேரியா, இது டெங்கு, இது ஏடிஎஸ்ஸாக இருக்குது. அனாபிலிஸ் வந்து மலேரியா கொசு, ஏடிஎஸ் வந்து டெங்கு கொசு. இன்னும் கொஞ்சம் இன்னொரு 10 மலேரியாவும் இருக்கு, உங்களுக்கு டெங்குமே ஒரு மாசம் விட்டீங்கன்னு வச்சுங்களா, தண்ணி கருப்பாயிட்டு இதுல கியூலஸ் வரும். கியூலஸ் வந்து யானைக்கால் கொசு. கியூலஸ்ன்றது யானைக்கால் கொசு, அதுவும் உற்பத்தி ஆகும். மூணுத்தையுமே உங்க வீட்லயே உற்பத்தி பண்றீங்க. சரியாம்மா? தேங்க்யூ சார். அது பார்த்து எனக்கே அதிர்ச்சி. ஏன்னா இவ்வளோ நாலேஜ் இருக்கு எனக்கு. நான் இதை பற்றி கொஞ்சம் கூட யோசிக்கல. வெளியே வீட்டுக்கு எல்லாத்தையும் வந்து நான் க்ளீனாக வச்சுருக்கேன். பட் வீட்டுக்குள்ளே ஒரு விஷயத்த வந்து நான் இது வரைக்கும் யோசிக்கவே இல்லை. அதனால் வந்து சரி, என்னோட வீட்டு ஃப்ரிட்ஜும் நம்ம க்ளீன் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தேன். டார்ச் லைட் அடிச்சாலும் தெரியல இது வாட்டரில் ஏதாவது இருக்கா அப்படின்னு. அதனால் ஃபுல்லாகவே ரிமூவ் பண்ணிவிட்டு அதை செக் பண்ணலான்றதுக்காக வந்து ரிமூவ் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ ரிமூவ் பண்ணிவிட்டு அதில் பார்ப்போம் என்ன ஏடிஎஸ் கொசு இருக்கா இல்லையா அப்படின்றது. ஏன்னா நிறைய பேர் வந்து ஃப்ரீஸ் ஆகிடுச்சுன்னா வந்து அன்ஃப்ரீஸ் பண்ணுறதுக்காக வந்து பட்டன் ப்ரெஸ் பண்ணிடுவாங்க. அது வழியாக வந்து வாட்டர் நிறைய ஸ்டோரேஜ் ஆகும். ஸோ அதில் ஏதாவது செக் பண்ணிக்கணும். ஏன்னா எங்கள் வீட்லேயும் குழந்தைங்க இருக்குது. ஸோ நிறைய விஷயத்தை நம்ம ஸ்டேட்டஸில் போடுறோம். இந்த மாதிரி ஒரு விஷயத்தை நீங்கள் எடுத்துகிட்டு உங்கள் வீட்டில் க்ளீன் பண்ணிட்டீங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை ஸ்டேட்டஸாக போட்டிங்கன்னா பெஸ்ட், நல்லாயிருக்கும். எனக்கு தெரிஞ்சு இதில் எதுவும் இல்லை. ரைட்டு, நீங்கள் ஸோ பெஸ்ட்டு நீங்கள் வாரத்துக்கு ஒரு தடவை வந்து இந்த பாக்ஸை கழட்டி க்ளீன் பண்ணி போடுறது பெஸ்ட்டு. ஏன்னா எல்லாருமே பண்ணலாம். இது வந்து மெக்கானிக் தான் பண்ணணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. 2 ஸ்க்ரூ இருக்கும். இதில் ஜஸ்ட் பேக் சைடு இதை வந்து அட்டாச் பண்ணியிருப்பாங்க. பேக் சைடு வந்து நீங்கள் எடுத்து ட்ரே மாதிரி வெளியே வந்துடும். 2 ஸ்க்ரூ லூஸ் பண்ணிங்கனாலே. ஸோ இதான் அந்த 2 ஸ்க்ரூ லூஸ் பண்ணிங்கனாலே வந்துடும். அந்த ஸ்க்ரூ லூஸ் பண்ணிட்டு நம்ம ஜஸ்ட் இதை வெளியே எடுத்தாலே போதும். இதில் இருக்க தண்ணி எடுத்து நம்ம ஊற்றிடலாம். இன்னொரு ஆப்ஷன் நான் வச்சிருக்கேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு பெஸ்ட்டு சொல்யூஷன் ஒன்று இருக்குது. இந்த மாதிரி வந்து பேக்கிங் கவர் வந்து கிடைக்கும் கடைகளில், ஃபேன்சி ஸ்டோரு அந்த மாதிரி இடத்துலலாம் கிடைக்கும். இது என்ன பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி வந்து எல்லா இதை வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு இது பண்ணிடணும். அந்த வாட்டர் ட்ரெயின் ஆகிற இடம் இந்த இடத்துல இருக்கும். இந்த இடத்துல மட்டும் ஹோல்ஸ் போட்டு அந்த பழுப்பு இருக்குல்ல, ஸோ இதுதான் அந்த வாட்டர் ட்ரெயின் ஆகிற பழுப்பு இது. ஸோ இதுக்கு நேராக நீங்கள் வந்து இந்த கவரில் ஒரு ஹோல்ஸ் போட்டுட்டீங்கனாலே போதும். ஸோ அதில் வந்து வாட்டர் போயிட்டே இருக்கும். இது வந்து ஃபுல்லாக இந்த பக்கமும் சீல் பண்ணணும், ரவுண்ட் பண்ணணும், இப்படியும் சீல் பண்ணணும். ஸோ ஃபைனலாக ஒரு வீடியோவில் காட்டுறேன் உங்களுக்கு எப்படி அது பேக் பண்ணிருக்கேன் அப்படின்ட்டு. இந்த இடத்த மட்டும் ஹோல்ஸ் பண்ணி விட்டுருந்தா இதில் வந்து கொசு போய் உட்காரதுக்கான வாய்ப்பு கிடையாது. இப்போ பார்த்தீங்களா, இது ஃபுல்லாக நான் பேக் பண்ணிட்டேன். அந்த கவரை யூஸ் பண்ணி இதை பேக் பண்ணுறேன். அந்த கவர் இது. ஸோ அதை பேக் பண்ணி இது ஃபுல்லாக பேக் பண்ணியாச்சு ஃபுல்லாகவே. ஸோ இதுதான் மேலே இது வழியாக தான் வந்து கொசு போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ இப்போ என்ன பண்ணிட்டேன்னா, இந்த கார்னர்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா டைட்டாக ஃபிட் ஆகிட்டு இருக்கும். ப்ளஸ் அதே போல் தான் இந்த கார்னரும். இது வழியெல்லாம் கொசு போகிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஃபுல்லாக டைட்டாகவே இதாகிடுச்சு. கொசு போகிறதுக்கான இதே கிடையாது. இங்கே மட்டும் அந்த பைப் வந்து உள்ளே இங்கே நீட்டில் வந்து உள்ளே இப்படி நிற்கும். ஆக்சுவலி இந்த இடத்துலையும் கேப் கிடைக்காது. ஸோ இதுலேயும் வந்து அந்த இது வந்து டைட்டாக போய் இதில் ஃபிட் ஆகிடும். ஸோ அப்படின்றப்போ வாட்டர் ட்ராப்ஸ் வந்து உள்ளே நிரம்பி இது வழியாக ஒரு கண்டெய்னராக ஃபில் ஆகும். ஸோ அப்படின்றப்போ இது உள்ள கொசு போயிட்டு வெளியே வரதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. அதனால் இந்த பிளாஸ்டிக் இதை யூஸ் பண்ணி இதை நீங்கள் கவர் பண்ணிடலாம். ஸோ ஆனால் வந்து வீக்லி ஒன்ஸ் நீங்கள் எடுத்து இதை வந்து க்ளீன் பண்ணணும். அப்போது வந்து நீங்கள் மறுபடியும் இதை பேக் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. ஜஸ்ட் நீங்கள் வந்து இது இப்படி கவுத்தாலே போதும். இந்த ஹோல்ஸ் வழியாக வந்து வாட்டர் எல்லாமே வெளியே வந்துடும். ஸோ இதுதான் பெஸ்ட் ஐடியா. ஸோ இந்த மாதிரி ஒருத்தவங்களும் வந்து அவங்க வீட்டில் வந்து இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம வீட்டில் இருக்கவங்கள டெங்கு கொசுலேருந்து காப்பாற்ற வேண்டியது நம்மக்கிட்ட தான் இருக்குது. ஸோ டெங்கு வந்து முடிஞ்ச வரைக்கும் நம்ம வீட்டுக்கு ஸ்ப்ரெட் ஆகாத அளவுக்கு நம்ம சேஃபாக வச்சுக்கணும். இந்த வீடியோட கேமராமேன் யார் தெரியுமா? அப்படி இந்த அம்மா தான் வீடியோட கேமராமேன். ஃபைனலாக ஃபிட் பண்ணியாச்சு. ஸோ ஃபிட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே உள்ள உங்களால் பார்க்க முடியும். அந்த பைப் லைனுக்கு மட்டும் தான் அந்த கேப் இருக்கும். மற்ற எங்கேயுமே வந்து கொசு உள்ளே போகிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல் சீல்டு. ஸோ இதுதான் இதோட ஐடியா.